அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்திலே ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகளா. சிறுவர்களே, நான் இறைச்சி சாப்பிட்டதால் வயிற்றுப்போக்கு அதிகமாக உள்ளது. அதை போக்குவதற்கு ஏதேனும் ஒரு குளிர்பானம் தாருங்கள். இது வெள்ளையர்கள் உருவாக்கிய பானம். இது எனக்கு தேவையில்லை. இதுதான் என் முன்னோர்கள் வயிற்றுப்போக்குக்காக உருவாக்கிய பானம். இதுதான் தனக்கு தேவை. இது ஆண் சோடாவா பெண் சோடாவா? என்னையா பேசிக்கிட்டு இருக்க? ஒண்ணுமே விளங்க மாட்டேங்கி. என்னது? நான் பேசும் தமிழ் விளங்கவில்லையா? இந்த பூமியில் மனிதன் பேசிய முதல் மொழியே தமிழடா. அதுவே உங்களுக்கு விளங்கவில்லை என்றால் நீங்கள் இருவரும் விளங்குவீர்களா? ஐயா, இதில் குண்டு உள்ளது. இதுதான் ஆண் சோடா. இதனை அருந்துங்கள். யாரை ஏமாத்த பார்க்கிறாய் மடையனே? ஆண் சோடா என்றால் 2 குண்டு இருக்கும். இதில் ஒன்றுதான் இருக்கிறது. நீ என்னை ஏமாற்றியதால் உனக்கு காசோலை தரமாட்டேன். பாய்.